ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வெயில் அடிச்சிச்சு நல்லா, அதனால கார்ல இருந்த ஸ்னோலாம் கரைஞ்சிருச்சு. பட் கொஞ்சமா ஐஸா ஃபார்ம் ஆயிருக்கு, அதை மட்டும் க்ளீன் பண்றாங்க. ஆமா, மேலெல்லாம் ஃபுல்லா இருக்கு போல இருக்கு, தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா அவனுக்கு இதை வந்து திறந்து விடணுமா? இன்னைக்கு கிளியர் பண்ணிட்டாங்க. நேத்து வந்து அப்படியே ஃபுல்லா இருந்துச்சு ஐஸ். குளூரு ஃப்ரீஸ் ஆயிடுவேன். நோ. ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு டுடேஸ் எபிசோட். ஸோ இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து ஒரு ஸ்னோ ஸ்டார்ம் வரப்போது, அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடிச்சு ஓஞ்சிருச்சு. ஓகே செல்லம், அடிச்சு ஓஞ்சிருச்சுங்க ஒரு வழியா. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈவினிங்காக தான் வந்து நாங்கள் வெளில வந்திருக்கோம். 30 இன்ச் ஸ்னோ வந்து டெபாசிட் ஆயிருக்கு. ஸோ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரோடு மட்டும் கிளியர் பண்ணியிருக்காங்க. ரோடுமே கிளியர் பண்ணல. நேற்று நைட் அடிச்ச ஸ்னோ இது சாயங்காலம் 4 மணி. ரோடை பாரு எப்படி இருக்குன்னு. இருங்க அந்த சைட் திருப்பி உங்களுக்கு காட்டுறேன். எப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் செம்மையா ஸ்னோ பெஞ்சிச்சு. லிட்ரலி அப்படியே புயல் காத்து மாதிரி அடிச்சிச்சு. நானே ஜன்னல்ல இருந்து பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே உலகமே தெரியல, வெறும் வெள்ளையாதான் இருந்துச்சு. அப்படி இருந்துச்சு. ஒரே ஒரு கிளிப் எடுத்திருக்கேன், அது அவ்வளோ கிளியரா இல்லை. மேபி நான் கடைசியா ஆட் பண்ணி விடுறேன் உங்களுக்கு அந்த கிளிப்பு. ஸோ மெயின் ரோட்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்காங்க நல்லா. இந்த சைட் ரோட்ஸ், அப்பார்ட்மெண்ட் ரோட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லஷியா, ரொம்ப சேறு சகதியுமா அப்படிதான் கிடக்குது, வழுக்குது லிட்ரலி. பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்னோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கரமா டெபாசிட் ஆயிருக்கு இந்த டைம். லக்கிலி ஆனா டெம்பரேச்சர் ரொம்ப டிப் ஆகலப்பா. டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னா -2 -3 அந்த ரேஞ்சிலேயே தான் இருந்துச்சு, ரொம்ப டிப் ஆகல. அதனால ஓகே. இப்போவுமே வந்து +1ல இருக்கு டெம்பரேச்சர். ஆமா, டெம்பரேச்சர் வந்து ஓகே, பேடா போகலங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டோம் இந்த ஸ்டார்ம்ல. ஜஸ்ட் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, மழை அடிச்சுட்டு போன மாதிரி அடிச்சு, அவ்வளவுதான். அதுவும் நைட்ல அடிச்சதுனால தப்பிச்சிட்டோம். பகல்ல அடிச்சிருந்துச்சுன்னா ஒர்க்கிங் டே வேற, ஒரு டேவே ஸ்பாயில் ஆயிருக்கும். கரெக்டா ஈவினிங் ஆரம்பிச்சு நைட்டு ஃபுல்லா அடிச்சு காலையில ஓஞ்சிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க மெயின் ரோட்லாம். எல்லா வீடும் ஸ்னோல அப்படியே கவர் ஆகி எப்படி இருக்கு, சூப்பரா. ட்ரீ எல்லாம் பார்க்க அழகா இருக்கு. வச்சிருக்காங்க பாருப்பா, எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு கூச்சு வச்சிருக்காங்க அந்த ஏரியாக்கு. ஸ்னோல காம்பவுண்டு எல்லாம். ஆமாடி. ஸோ கனடா போஸ்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒர்க் ஒரு பார்சல் பிக் பண்ணுவோம். நமக்கு வந்து யூஎஸ்ல வந்து இந்த ப்ராசஸ் கிடையாது. நமக்கு என்னன்னா, ஏதாவது பார்சல் வந்துச்சுன்னா வீட்டில் வந்து டாக்ஸ் வாங்குறது இதெல்லாம் ரொம்ப ரேரு. நான் கேள்விப்பட்டதில்லை. நமக்கு 2 பார்சல் வந்திருக்கு, டாக்ஸ் எல்லாம் வந்தது கிடையாது. ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்கான் யூஎஸ்ல இருந்து நினைக்கிறேன். இம்போர்ட் ஃபீ $40 போட்டாங்க அவனுக்கு. ஸோ அவங்க ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அதை தான் நாங்கள் பிக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் இப்போ போஸ்டலுக்கு. அது என்னன்னா வந்து ஸ்லிப் வச்சுட்டு போயிடுவாங்க வீட்டில், நம்ம வந்து பே பண்ணி வாங்கிட்டு போகணும். ஆமாம். ஸோ வீட்டில் வந்து பேமெண்ட்லாம் வாங்க மாட்டாங்க, வீட்டு பாக்ஸில் வந்து ஸ்லிப் வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இம்போர்ட் இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் வந்து வாங்கிக்கிறோம். சரி, நான் அதை போய் வாங்கிட்டு வரேன். ஸோ இந்த பார்சல் பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே. தம்பி யூஎஸ்ல ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்கான், $40 டாக்ஸை போட்டாங்க. இங்கே வந்த அப்புறம் கஸ்டம்ஸ் டாக்ஸ் ஏதோ என்ன ஆர்டர் பண்ணான்னு தெரியல. கஸ்டம்ஸ் டாக்ஸ் ஏதாவது கண்டிப்பா எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து இங்க கிடைக்கல. அவன் எப்பவுமே எப்படின்னா, ஏதாவது ஒண்ணு வந்து இந்த பிராண்ட் தான் வேணும், இந்த மாடல் தான் வேணும், இப்படி தான் வேணும் அப்படின்னு கேட்பான். அது மாதிரி எதையோ ஆர்டர் பண்ணியிருக்கான், $40 டாக்ஸை போட்டாங்க. இங்க பாரு, $40 பே பண்ணேன். ஸோ நம்ம இந்தியால இருந்து ஏதாவது பார்சல் வந்து அனுப்பிச்சுப்போம்ல, பேரண்ட்ஸ் எல்லாம் அனுப்புவாங்க, அந்த மாதிரி அனுப்பணும் அப்படின்னா கூட அதுக்கு நம்ம கஸ்டம்ஸ் வந்து பே பண்ணி தான் வந்து
கஸ்டம் டியூட்டி தான் பே பண்ண முடியும். கஸ்டம் டியூட்டி பே பண்ணி தான் வாங்கணும். இதுல என்னன்னா அதை எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னே தெரியாது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீ நம்ம வீட்லயே அரைச்சு கொடுக்குற மிளகாத்தூள் இந்த மாதிரி வாங்குறனா கூட அதை என்ன மாதிரி ஒரு அசஸ் பண்ணி அதை எப்படி அசஸ் பண்ணி அதை டாக்ஸ் சொல்றாங்கன்னு தெரியாது. சில பேருக்கு 80 இருக்கும், சில பேர் 30 இருக்கும். ஆக்சுவலா யூஎஸ்ல வந்து நாங்க இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் பே பண்ணது இல்ல. யூஎஸ்ல ஒரு 2-3 தடவை வந்து இந்தியால இருந்து பார்சல் எல்லாம் வந்திருக்கு எங்களுக்கு. எல்லாம் டைரக்டா வீட்டுக்கு வந்து டெலிவர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான் நாங்க அங்க பண்ணிருக்கோம். இங்க வந்து என்னென்ன பொருள்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எழுதி கொடுக்கணும். ஆமா, இதுலயே மெடிக்கல் ஐட்டம்லாம் இருக்க கூடாதுன்னாங்கல்ல, டீடைலா எழுதி தரணும். இது இருக்கு அப்படின்னு அதை வேலிடேட் பண்ணி தான் வந்து கருட வேகல் எடுத்துப்பாங்க. யூஎஸ்க்கு வந்து ஜஸ்ட் கேட்பாங்க, ரொம்ப கண்டுக்க மாட்டாங்க. இங்க வந்து ரொம்ப அங்கேயும் இருக்கு என்னென்ன அனுப்பணும் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் இருக்கு. அவங்க ஓபன் பண்ணி செக் பண்ணுவாங்க. அவங்க ரேண்டம் செக் அவனுங்கள்ட்ட. ஆனா இந்த மாதிரி டாக்ஸ் போடுறது வந்து கிடையாது, அதாவது டியூட்டி பே பண்றது கிடையாது. பட் இங்க வந்து ஒரு பொருளுக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவா டியூட்டி பே பண்ணி எடுக்க வேண்டியதா இருக்கு. ஒரு பார்சல் நம்ம இந்தியாவிலேருந்து இப்போ ஹோம்மேட் மிளகாத்தூள், ரசப்பொடி இதெல்லாம் வந்து சிலர் யூஸ் பண்ணுவோம், ஊர்ல இருந்து அனுப்புவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து சொல்றேன், வெயில் காலத்துல நம்மளே எல்லாத்தையும் வாங்குறோம். இங்க இருக்கிற 2 மாசம் வெயில்ல நம்ம எங்க காய வச்சு அரைக்கிறது. நிஞ்சா பிளண்டர் வாங்குற, வீட்லயே அரைக்கணுமா பண்ணுவோம். ஸோ ட்ரீ எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, கிளார் அடிக்குது வெயில்ல. ஃபுல்லா ஸ்னோல கவர் ஆகி போய் கிடக்குது ட்ரீஸ் எல்லாம். எவர் கிரீன் ட்ரீஸ்லயும் கிரீனை காணும், ஃபுல்லா ஒயிட் கவர் ஆகி கிடக்கு. காத்தடிச்சு ஸ்னோ பறந்து போகுது. ரோடு மட்டும் கிளீன் பண்ணிருக்காங்க. ஒரு சில வீடெல்லாம் என்ன திறக்கவே இல்லை போல இருக்கு. ஸ்டெப் எல்லாம் கூட கிளீன் பண்ணாம அப்படியே இருக்கு. கதவே திறக்காம வீட்டுக்குள்ள இருக்காங்க. நாங்களே அப்படிதான் இருந்தோம் காலையில இருந்து. இப்பதான் வெளில வந்திருக்கோம். காலையில வந்திருந்தா இன்னும் மோசமா இருந்திருக்கும்ல. இப்ப ஏதோ ரோடு கிளீன் பண்ணிருக்காங்க, பாத்வே கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சின்ன ஸ்னோ ப்ளோ வச்சு பாத்வே கிளீன் பண்றாங்க. வேலை செஞ்சிருப்பாங்க. ஆமா, காலையில எஞ்சும் வேலை செஞ்சிருப்பாங்க. இவங்க நிலைமை கஷ்டம் தான். ஸ்னோ அடிக்கிற அந்த ஒரு நாள் எல்லாரும் ஸ்லைடு விட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லா ஸ்னோ வரவும். இது என்ன பிளேஸ்ப்பா? இந்த பார்க் பேர் மறந்துட்டேன். டாட்மவுத் டவுன் டவுன்ல இருக்க, ஐயோ கண்ணு தெரியல அந்த பார்க் பேரு. நான் அப்புறமா பார்த்து கீழே போடுறேன். ஆமா, ஈஸ்வரம் அதுல போய் எல்லாம் ஸ்லைட் பண்ணிருக்கோம். ஸோ ஆல்டர்னி லேண்டிங் ட்ரெயின் போயிட்டு இருக்கா. கார் ஏத்திட்டு போயிட்டு இருக்குப்பா. ஆமா, அதான் சொல்லிருக்கல. இதுக்குள்ள எல்லாம் கார் இருக்கு. ஈஸ்டர்ன் பேசேஜ்ல கார் யார்ட் இருக்கும், அந்த யார்ட்ல இருந்து ஏத்திட்டு போயிட்டு இருக்கு. ஒத்தையடி பாதை ரெடி பண்ணிருக்காங்க, க்ளீன் பண்ணி. வீட்டுக்குள்ள போறதுக்கும் வர்றதுக்கும் ஒத்தையடி பாதை ரெடி பண்ணிருக்காங்க. இவங்க நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. பாத்து ஏரியா என்னோட ஃபேவரட் ஏரியா. சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கு. டேய், இந்த பக்கம் மலை மாதிரியே இருக்கும். அது ஃபுல்லா ஸ்னோ. இந்த பக்கம் உறைஞ்சு போன லேக். இது ஆர்டிஃபிஷியல் லேக் தான்ல. பனூக் ஃபுல்லா உறைஞ்சு போச்சு. ஜிம் ஹாட்டன்ஸ்க்கு வந்தாச்சு. Hey, I'll take one cilantro lime chicken loaded wrap. Crispy chicken? Yeah, crispy chicken, yep. That's all? I'll take one large coffee double. Sure. That's it. Very good. Thank you. Yeah, wrapping. ஸ்னோவெல்லாம் மலை மாதிரி கூச்சு வச்சிருக்காங்க முன்னாடி. அதை கூச்சு வைக்கிறதுக்கே 2 பார்க்கிங்கை ஃபில் பண்ணணும் போல. 4 பார்க்கிங்க ஸ்னோ குவிக்கிறதுக்கு ரொப்பிருக்காங்க. அங்க கூட ஒரு புது பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான்
சின்ன சின்ன ஒரு 2-3 வீடு ஒன்றா சேர்த்து விற்றாங்கன்னா உடனே ஒரு பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க ஹாலிஃபாக்ஸ் சைடில். இது டாட் சைடில் ஹாலிஃபாக்ஸ் மெட்ரோ சூன் வந்து நம்ம ஊர் மாதிரி ஆகிடும். எங்கே பார்த்தாலும் கொச கொசன்னு நம்ம பெங்களூர் மாதிரி ஆகிடும். எங்கே பார்த்தாலும் அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும் பெங்களூரில். நம்மளே இண்டிவிஜுவல் வீட்டுக்கு தேடி தேடி அலைஞ்சோம். லக்ஸரி காண்டோ மாதிரி வேணும்னாலும் அதையும் அப்பார்ட்மெண்ட்லேயே கட்டி வச்சுருப்பாங்க, அப்படியே டியூப்ளெக்ஸ் மாதிரி. ஆமாம், அப்பார்ட்மெண்ட்லேயே டியூப்ளெக்ஸ் மாதிரி கட்டியிருப்பாங்க. ஆமாம், அப்படிதான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் ஃபியூச்சர் இங்கேயும். இவங்கள்ட்ட இடம் இருக்கு, இருந்தாலும் காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தியா இருக்குல்ல. இல்லை என்ன பிரச்சனை அப்படின்னா, ரிமோட்டா விரும்பாதவங்களுக்கு இந்த மாதிரி சிட்டிக்குள்ள இருக்கணுங்கிறவங்களால இப்போ 1 மில்லியன் போயிடும். நல்ல வீடு வேணும்னா உனக்கு 700K வேணும், 500 to 700K வேணும். ஹாலிஃபாக்ஸ் பக்கத்தில் கொஞ்சம் லோயர் செக்வல் இந்த மாதிரி போனால் ஒரு 450K வாங்கலாம் புது வீடு. ரொம்ப பழைய வீடு எனக்கு ஓகே அப்படின்னா ஒரு 300K 350K வாங்கலாம். பட் நான் இதெல்லாம் வந்து அங்கே போட்டிருக்க ப்ரைஸ் வச்சு சொல்கிறேன், அதுக்கு மேலே பிட் பண்ணுவாங்க. ஆமாம். இது என்னப்பா, லைம் சிக்கனா? சிலென்ட்ரோ லைம் சிக்கன் ராப். யா, டிம் ஹார்ட்டன்ஸில் வாங்கியாச்சு. அவங்களுக்கு காஃபி. ஸோ அப்படியே வந்து நம்ம போய் இப்போ ஸ்னோவை சுற்றி பார்க்கலாம். ஐக்கியா மலை தானே? ஐக்கியா மலை ஃபுல்லாக ஸ்னோ மலை மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க ஏரியாவே. இன்னும் இல்லை, நம்ம மெக்டி டிம் ஹார்ட்டன்ஸோட ஏரியா தான். பார்க்கிங் லாட். ஷோரில் ஜாயின் ஆகுது கடல். அதான் அந்த கடல் தண்ணி உரையில இது மட்டும் உறைஞ்சிருச்சு. பிரைம் வண்டி வில்லேஜ்னாலும் வந்து டெலிவர் பண்ணுறாங்க. அமேசான் பிரைம். அடாம மழை பெஞ்சாலும் விடாமல் நாங்கள் வந்து அடாம மறந்துட்டியா? இல்லை, அதாவது பனி பெஞ்சாலும் நாங்கள் வந்து டெலிவர் பண்ணுவோம். ஆர்டர் இன் அமேசான் பிரைம். நீ இப்போ அங்கே வேலை பார்க்க கடல். கடல் தண்ணி மட்டும் வாமா இருக்கு உரையில. சைடில் இருக்க தண்ணியெல்லாம் உறைஞ்சி போச்சு. சூப்பராக இருக்குல்ல தண்ணி. கலரே பார்க்க பாரு எப்படி இருக்குன்னு. இதுதான் நமக்கு பிடிச்ச பீச். அந்த புதுசில் இங்கே வந்திருக்கோம். நான் என்னோட ப்ரொஃபைல் பிக்கில் கூட இருக்க ஈஷ் அப்படி துரத்திட்டு வருவாங்க. ஒரு உடன் இதில் நடக்க போகணும். ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நாள் மார்னிங் வந்தோம், ஒரு நாள் நல்ல வந்து சூப்பர் ஸ்பாட். நிறைய வந்து இந்த கரெக்டாக ஒரு வருஷம் கழிச்சு வருமோ. லாஸ்ட் டைம் ஈஷா பர்த்டே கூப்பிட்டு வந்தோம். கரெக்டாக ஒரு வருஷம் கழிச்சு வரும். ஒயிட் கலர் பெயிண்ட் அள்ளி ஊத்திக்கிட்ட மாதிரி, ஏசியன் பெயிண்ட் எடுத்து ஊத்திக்கிட்ட மாதிரி இருக்கு. அங்க பாரு, இதுலயே நடந்து போவாங்க இருக்கா. க்ளோஸ்டா இருந்தா எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. வண்டி தான் போகக்கூடாது. ஏதோ சூப்பரா இருக்கு. அடிக்கிற ஸ்னோல பீச்சுக்கு வந்திருக்கோம். 30 inches ஸ்னோ டெபாசிட், அதுல பீச்சுக்கு.
கிளம்பியாச்சு. இப்போதான் ஸ்னோ ப்ளோ வண்டி வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கு. வந்துருச்சு பாருங்க, அவ்வளோதான். செம்ம குளிர். 3 நாய் சேர்ந்து அதை இழுத்துட்டு போயிடும் போல. 3 நாய் ஒன்னா பேசுறமாச்சு, வா இழுத்துட்டு போவோம் அப்படின்னா 3 நாய் சேர்ந்து டாகை வாக்கிங் கூட்டு போறாங்க அந்த பிளேஸ்ல. செம்ம குளிர், தாங்கவே முடியல. காத்தடிக்குது சில்லுன்னு. சோலார் பேனல் வச்சிருக்காங்க. அம்மா உள்ளெல்லாம் நடக்கல, வெளில மட்டும் கொஞ்சம் அப்படியே விளையாண்டுட்டு ஓடி வந்துட்டோம். நான் போய் பீச் டச் பண்ணிட்டு தான் வந்திருப்பேன். உடம்பு சரியில்லாம போச்சுன்னா தெரியும். இந்த ஊர்ல எமர்ஜென்சிக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு உனக்கு தெரியும். அதனால இதெல்லாம் ரிஸ்க் எடுக்க கூடாது. தாய்லாந்து போட்டு படுத்துற வேண்டியதான். அவ்வளவுதான், 2 நாள் கம்ப்ளீட் ரெஸ்ட். நீ வெள்ளிக்கிழமை தானே? ஆமா. ஓகே. இங்க பாரு புறா பார்த்து. திங்கிங்கா? என்ன திங்க் பண்ணுது? ட்ரிங்கிங்கா? அதெல்லாம் தண்ணி குடிக்க வந்திருக்கான் வாத்தெல்லாம். ஓகே பாய். சைடுல ஒன்னு அப்படியே தள்ளிட்டு போறதுக்கு ஃப்ரண்ட்ல. ஆமா. இப்போதான் அந்த ரோடே ஸ்னோ ப்ளோ பண்ணது போட்டுருக்கு. ஆமாப்பா. பின்னாடி அந்த லிக்விட் ஊத்துறதுக்கும் வச்சிருக்காங்க போல இருக்கு. ஏதோ ஒரு லிக்விட் ஊத்துவாங்கல்ல, ஸ்னோ கரைய ஐஸ் கரைச்சு விடுறது கடைசில. அது ஒரு ரோடுப்பா, அது ஏதோ வெஸ்ட் வியூ டிரைவா, வியூவே இல்லாம இருந்திருக்கு நேத்துல இருந்து. ஒத்த கையால தள்ள முடியாதுடா, அடுத்த கையும் கீழே இறக்குன்னு இறக்கிட்டாங்க. வேற சூப்பரா. அது தள்ளுறத இது சைடுல தள்ளி விட்டுது. நல்லா நோட் பண்ண, அது தள்ளுது, இது சைடுல தள்ளி விட்டுது. என்னக்கா இப்பதான் இந்த ரோடுக்கு விமோச்சனம் கிடைச்சிருக்கு போல இருக்கு. 2 நாள். லாரன்ஸ் டவுன்லப்பா, நார்த் ஹாலிஃபாக்ஸ் கூட கிடையாது. இதெல்லாம் லோ பிரியாரிட்டி தான். என்னப்பா இந்த ஏரியால வியூ வந்து சூப்பரா இருக்கும். ஆனா இது கானாட் பீச்சோ ஏதோ ஒண்ணு. இந்த பீச் வந்து என்ன, இந்த ரெசிடென்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க அதிகம். கார்லாம் நிறைய நிறுத்த முடியாது, பீச் கிட்ட நடந்தா போகணும். அதாவது யாரும் பப்ளிக் போக கூடாதுங்கிறதுலாம் ரூல் கிடையாது. அங்க பார்க்கிங் இடம் பார்க்கிங் இல்ல, அதனால 3-4 கார் தான் நிக்கும் மொத்தமாவே. ரோட் சைடும் நிறுத்தக்கூடாது அப்படின்றாங்க. ஆனா அந்த பீச் செம்மையா இருக்கும், செம்ம கிளீனா இருக்கும். சான்ஸே இல்லை. சம்மர்ல தான் வந்து என்ஜாய் பண்ணுவோம். இப்போ செம்மையா குளிருது, தண்ணியே உறைஞ்சு போச்சுன்னா இப்போ என்ன டெம்பரேச்சர்ல இருக்கு வெளில. அப்பா எப்படியோ கொஞ்சம் போய் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு ஸ்னோல. வியூ வந்துச்சு பாருங்க, லாரன்ஸ் டவுன் பீச் ஈஸ்வர். வாவ், லெட்ஸ் கோ ப்ளே. டிக்கிற குளூர்ல பீச்ல விளையாடணும். கேக்குறான்ல புள்ள, ஆசையா கூட்டு போக வேண்டியதானே. எல்லாம் இவ்வளவு பேர் நிறுத்திருக்கீங்களே, எங்க போயிருக்கீங்க? ஆக்சுவலா உள்ள ஒருத்தவனையும் காணும். எங்கேயாவது உறைஞ்சு போயிருக்கோம், அதுல வழுக்கு விட்டுட்டு இருப்பாங்க. அதைத்தான் தான் சொன்னேன் நான். பார்க்கிங்லாம் எனக்கு கொடூரமா இருக்கு. உள்ள போயிட்டு வெளில வந்துருமா? போயிட்டு வந்துரும். சாரி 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 பா. ஓகே ஓகேவா? ஓகே, வெற்றிகரமா பார்க் பண்ணியாச்சு. சன்செட்டுக்கு லாரன்ஸ் டவுன் பீச். ஸ்னோல நடக்கவே முடியல. இந்த ஸ்னோல சன்செட் பார்க்கறதுக்கு பீச்சுக்கு. ஏய் பார்த்து போடா. ஆரம்பமே சூப்பரா இருக்கு. அங்க பாரு, உளுந்து உளுந்து போறான். பொறுமையா போ.
I will try. Full of snow இருக்கு. ஐஸ் ஆயிடுச்சு ஈஷு. நான் தான் சொன்னல இங்க சார் போட்டு இருப்பாங்கன்னு. ஸ்கீயிங், ஐஸ் ஹாக்கி. அடிக்கிற குளிர்ல எல்லாம் தண்ணியில ஸ்கீ பண்றாங்க. ஆண்டவா, மனுஷங்களாடா நீங்களா. எக்ஸைட்மெண்ட். என்னடா பண்ண போறீங்க? சர்க்கு விளையாடுறோம். கேரி பண்ண கீழே கீழே புடி. டாடி பிடிச்சிருக்கேன். கேரி பண்ண. மாமிட்ட காமி. என்னடா என்னடா அவனே வந்து விழுந்து விடுவான் போல. அட பாவிகளா. டேய் சும்மா இருங்கடா. நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருந்தோம் உன்னை மட்டும். வா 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 இங்க வா இங்க வா. வேணாம் ஃபேஸ்ல அடிச்சிருச்சு. டாடிக்குலாம் வந்து வா வாங்க நெல்லுங்க நெல்லுங்க பாருங்க. இங்க பாரு ஈஷ் பாருங்க. ஈஷ் அங்க பாருங்க. வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க. அம்மா ஓகே ஃபோன் பாரு. ஃபோன் பாருங்க. சன்செட் ராது. Yeah, sunset. Yes. Nothing. அவங்கெல்லாம் வீட்டுக்கு போறாங்க வேலை முடிச்சிட்டு. விளையாடுறேன் க்ளவுஸ் தூக்கி இங்க போட்டுட்டான். போய் எடுத்துட்டு வா. போய் எடுத்துட்டு வா. அங்கதான் ஸ்னேக் இருக்கு. ஓடிடு. ஓடு ஏஞ்சி ஓடு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாரும் வந்து தண்ணியில விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. கருப்பு கருப்பா தலை தெரியுதா லைட்டா. யா தே ஆர் சர்ஃபிங்.
அடிக்கிற குளூர்ல சர்ஃபிங் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா பண்ண போற அதை வச்சு? ஸ்னோ ஸ்வாடா? ஐயோ ஏரியா கலரே பாருங்க எப்படி செம்மையா காத்தடிக்குது. கடல்ல இருந்து தண்ணியே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு சில்லுன்னு காத்தடிக்குது. மூஞ்சி உறைஞ்சிருச்சு. எல்லாருக்கும் மூஞ்சி உறைஞ்சிருச்சு. மூஞ்சிலே அடிச்சாங்க. ஏரியா பாக்குறதுக்கு ஆனா சூப்பரா இருக்கு. இது ஃபுல்லா பார்க்கிங் ஏரியா. எப்படி வச்சிருக்காங்கல்ல. ஏதோ க்ளீன் பண்ணி இருந்திருப்பாங்க. ஆமா, எப்படியோ வின்டர் டயர் போட்டதுனால உருண்டு உருண்டு கூட்டு போயிருது. வின்டர் டயர்லயே ஸ்டட்டபிள் வாங்கினா வச்சுக்கோங்க, இன்னும் பயங்கரமா இருக்கும். எந்த ரோடு வேணாலும் கூட்டு போயிடும். ஸ்டட்டட் வின்டர் டயர் எல்லாம் இன்னும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்களா? ஆமா. எப்படி வரைஞ்சிருக்கு பாருங்க. தண்ணியே கண்ணுக்கு தெரியல இதுலலாம். காருக்குள்ள வந்து ஹீட்டர் போட்டதுன்னா உசரே வருது. பியூட்டிஃபுல் சன்செட். இந்த சைடு தான் சன்செட் ஆகுதுல்ல. பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸ்னோ போய் பீச்லலாம் வந்து விளையாண்டுட்டு வந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் வீட்டுக்கிட்ட வந்து ரீச் ஆக போறோம். எப்படி இருக்கு பாருங்க இங்கெல்லாம். ஆக்சுவலா ரோடெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. பட் சைடு ஒருத்தவங்க வீடும் அவ்வளோ ஸ்னோவா இருக்கு. ஸோ இந்த டைம் அந்த 30 இன்ச்சாப்பா 30 இன்ச் ஸ்னோ எப்படி இருந்துச்சு, அதில் நாங்கள் போய் எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருப்போம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்னோ பெஞ்சு இந்த மாதிரி டெம்பரேச்சர் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நல்லா கவர் பண்ணிட்டு போய் நம்ம ஸ்னோவை என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப -10க்கு மேலே போகும்போது தான் வந்து கீழே போகும்போது தான் நம்மளால போய் என்ஜாய் பண்ண முடியாது. இன்னைக்கெலாம் வந்து +1 அப்படி தான் இருந்துச்சு. ஃபீல்ஸ் லைக் ஒரு -2 அந்த ரேஞ்ச் தான் இருந்திருக்கும். அதனால தான் இன்னைக்கு நாங்கள் வெளில போய் கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு சின்ன ஒரு ஐடியாவுக்கு தான். இது மாதிரி ஸ்னோ பெஞ்சு உங்களுக்கு டெம்பரேச்சர் நல்லா இருக்குது அப்படின்னா போய் மிஸ் பண்ணாமல் ஸ்னோவெல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ லெட்ஸ் மீட் இன் another beautiful episode. Until then, it's bye from Tamil. Sauji. Ishara Kanu.